ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு டெக் ஜி சோலார் எலக்ட்ரானிக்ஸ். கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த பிளாக் டெக்காரோட ஹாட் கன் தான் பார்க்க போகிறோம். 1800 வாட்ஸு டுவெல் டெம்பரேச்சர் ஹீட் கன் இது. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா இப்போ அன்பாக்சிங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது எப்படி யூஸ் பண்ண சொல்கிறேன், எத்தனை ஸ்டெப்பு இருக்குதுன்னு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? லோலேருந்து ஹை மட்டும் எத்தனை ஸ்டெப்புக்கு சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா kx1800 சொல்லிட்டு அது மாடலோட நேமு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸ் பின்னாடி திரும்பி பார்த்துடலாம். என்னென்ன வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா எது இதில் ஒர்க் ஆகும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிப்பிங், பெயிண்ட் அண்ட் வார்னிஷ் சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? தென் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லூசனிங் ரஸ்டர் சொல்லிட்டு அந்த புட் த போல்ட்னு சொல்லிட்டு வந்துருக்கு. ஓகேங்களா? இந்த போல்ட் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஹீட் பண்ணி நீங்கள் வந்து லூஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா டாவிங் பைப்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஸ்டீல் பைப்பு, இந்த பிரான்ஸ் பைப்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து அந்த கரையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதெல்லாம் வந்து போட்டுருக்கலாம். அதில் வந்து மல்டிபிள் ஹீட் செட்டிங்ஸு 400 டிகிரி செல்சியஸ் to 550 டிகிரி செல்சியஸ் வேரைட்டி ஃபார் அப்ளிகேஷன் சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 550 டிகிரி செல்சியஸ்லேருந்து 400 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நீங்கள் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். தென் வந்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது ஸ்டாண்ட் மாரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி கவுத்து வச்சுட்டு நீங்கள் ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பவர் வந்து 1800 வாட்ஸ். ஓகேங்களா? ஸ்விட்ச் கண்ட்ரோல் வந்து செகண்ட் ஸ்டேஜ்லேருந்து 1 and 2 சொல்லிட்டு போகும். 2 ஸ்டேஜ் கொடுத்துருக்காங்க. அதில் 1 and 2 டெம்பரேச்சர் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க நினைக்கிறேன் 400 to 550 டிகிரி செல்சியஸ். ஏர் ஃப்ளோ வந்து 550 மில்லிமீட்டரில் மினிமம் அந்த இதுலேருந்து 750 ஐ மட்டும் உங்களுக்கு வந்துட்டு ஏர் ஃப்ளோ வந்து ஸ்பீடு காட்டும். ஓகேங்களா? இதில் இது பார்த்தீங்கன்னா மாடல் நம்பர் kx1800. ஓகேங்களா? இதில் ரேட் பார்த்தீங்கன்னா இது வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி பிராண்டு பிளாக் டெக்கர் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட் சொல்கிறாங்க. இது வந்து ஸ்டான்லியோட பிளாக் டெக்கர் இந்தியா ப்ரைவேட் மேட் இன் சைனா தான். ஓகேங்களா? சைனாவோட ப்ராடக்ட் தான் இது. ஆனால் வந்து இதுமாரி வந்து என்கிட்ட நான் வந்து ஆங்கிள் கிரைண்டர்லேருந்து அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 2-3 ப்ராடக்ட் வந்து எனக்கு பிளாக் டெக்கர் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங் மிஷின்லேருந்து எல்லாமே வந்து பிளாக் டெக்கர் தான். ஆனால் வந்து சூப்பராக ஒர்க் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2620 ரூபான்னு போட்டிருக்காங்க. ஆனால் நான் வாங்குறது பார்த்தீங்கன்னா 1400 சில்லரை தான் வாங்கிக்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம வந்து இது ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். பார்த்துட்டு இதில் உள்ளே வந்துட்டு எப்படி இருக்குன்னு என்னென்ன கொடுத்துருக்காங்க நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இது ப்ரொமோஷன் வீடியோஸ் நிறைய இது ப்ராடக்ட்டில் கேட்டாங்க. இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. இது வந்து என்னோட வீட்டு யூஸுக்கு நான் வாங்கிக்கிறேன். நான் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. ஓகேங்களா? இப்போ பாக்ஸ்குள்ளே பார்த்தா தெரியும் மிஷின் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட் எத்தனை வந்து கேட்லாக் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கஸ்டமரோட வாரண்டி காப்பி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இதை எடுத்து நம்ம ஓர வச்சிடலாம். நம்ம வந்து மிஷினை எடுத்துருவோம். ஓகே, மிஷின் கூட வேறு எதுவுமே கொடுக்கல. ஓகேங்களா? வெறும் வந்துட்டு இது மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. மிஷின் பார்த்திங்கன்னா நல்லா ஹேண்டியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. ஓகேங்களா? நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா புதுசாக இருக்குது. இந்த ஸ்டீல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இதெல்லாம் பார்த்திங்கன்னா துரும் பிடிச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது வந்து நல்லா பக்கா பிளாஸ்டிக் தான் பாருங்கள். நல்லா பிளாஸ்டிக் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இதில் சுவிட்சு பார்த்திங்கன்னா இதுதான் 2 ஹை ஸ்பீடு. இது வந்து நடுவில் இருக்கிறது வந்து ஆஃபு. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்பீடு. ஓகேங்களா? வேறு மிஷினில் பார்த்தீங்கன்னா இதுமாதிரி ஹீட் கன்னு, அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் வாரண்ட்டி வந்து நோ சேஃப் ஆப்ரேஷன் இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஏர் ஃப்ளோலேருந்து இது பண்ணுறதுக்கோசம் வந்து ஏர் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? நம்ம வந்து போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம் இது எப்படி ஒர்க் ஆகும் சொல்லிட்டு பார்த்துடலாம். கைஸ், அதுக்கு முன்னாடி வந்து நம்ம புக்கை வந்து ஓப்பன் பண்ணி ஒரு அடி பார்த்துடலாம். இது கூட வந்து எதனா இது பண்ணியிருக்கிறாங்களா, வேறு என்ன ப்ரிகாஷன் எதனா இது கொடுத்துருக்குறாங்களான்னு பார்த்துருவோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே ஆத்தரைஸ்டு கம்பெனி இருக்குது சொல்லிட்டு அதோட டீட்டெயில்ஸு எந்தெந்த ஏரியா இருக்குது பார்த்தீங்கன்னா நிறையா வந்து கொடுத்துருக்குறாங்க. உத்தரப்பிரதேஷ், உத்தராண்ட். ஸோ அதுமாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எந்தெந்த இடத்துல சர்வீஸ் சென்டர் இருக்குது சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஒரு 2 பேஜில் கொடுத்துருக்குறாங்க ஃபுல்லாக. ஓகேங்களா? இதை எடுத்து நம்ம ஓர வச்சிடலாம். ப்ளஸ் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் காப்பி இது. சரி, ஓகே, இதுவும் வந்து எடுத்து ஓர வச்சிடலாம். ஸோ வந்து நம்ம புக்கை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இதில் இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்குறாங்க, ப்ளஸ் வந்து இந்தோனேஷியா அந்த இதுலேயும் கொடுத்துருக்குறாங்க, சைனீஸ்லேயும் கொடுத்துருக்குறாங்க.
இது நம்ம வந்து ஒன்றுமே இல்லை, இதில் நம்ம யூஸ் பண்ணுறதுல தான் வந்துட்டு இருக்குது இதில். ஓகேங்களா, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் எப்படி இது நான் எப்படி யூஸ் பண்ணணுன்னு. நம்ம வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு மிஷினை போட்டு ஆன் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து ஆனில் இருக்குது. ஓகேங்களா, இப்போ போட்ட உடனே வந்துட்டு ஹீட் ஆக ஆரம்பிச்சிச்சு. நல்லா ஹீட் வருது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், ஒரு மாதிரி ரெட்டிஷ் கலரில் தெரிஞ்சு பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு இது வந்துட்டு ஃபஸ்ட்டு இதுலேயே வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஓகேங்களா, இப்போ நம்ம ரெண்டாவதில் போட்டு பார்ப்போம். இது வந்து ஹை ஸ்பீடு இது. ஓகேங்களா, ஹை ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் ரெட்டிஷ் கலரில் ஆகிடுச்சு பாருங்கள். ஹீட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட்டு வருது இதில். ஓகேங்களா, பண்ணும்போது வந்துட்டு இப்போ நீங்கள் பிவிசி பைப்பு இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பெண்ட் பண்ணுறதுக்கு, தென் அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிசி பிளேட்டு மாரி செய்யணும், அதுமாரி ஒரு இது இருக்கும்போது நல்லா தூரமாக ஒரு கொஞ்சம் தூர டிஸ்டன்ஸ்லேயே வச்சு நீங்கள் வந்துட்டு செஞ்சால் உங்களுக்கு வந்து இது பெஸ்ட்டுன்னு தோணும். நல்லா ஹீட்டு வந்து சூப்பராக இருக்குது, கையை வைக்க முடியல, பயங்கர ஹீட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், திருப்பி நான் ஆன் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ சீக்கிரமாக ரெட் ஆகுது மட்டும் பாருங்கள். உங்களுக்கு தெரிய நினைக்கிறோம். பண்ணும்போது வந்துட்டு எப்போவுமே சேஃப்டியாக பண்ணுங்க. கையை வந்துட்டு பசங்க குழந்தைங்களுக்கு பக்கத்தில் எதுவுமே வைக்காதீங்க. வச்சிங்கன்னா வந்து இது இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஹீட்டு ரொம்ப ஹீட் ஆகுது, தொடவே முடியல. ஓகேங்களா, அந்தளவு ஹீட் ஆகுது. பசங்க கை வச்சோன்னா கன்ஃபார்ம் வந்து கையில் வந்து அந்த பபுள்ஸ் வந்துடும். ஓகேங்களா, ஸோ அதனால் வந்து எப்போவுமே ஃபஸ்ட்லேயே வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு ஹீட் வந்து நல்லா சூப்பராக தெரியுது உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.